ஐஎஃப்பி டாப் லோட் வாஷிங் மிஷினு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மிஷின் ஆன் ஆகலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் பிசிபி போர்டில் கம்ப்ளைண்ட் ஆயிருந்தது. மிஷின் ஆன் பண்ணுற பிசிபி போர்டு கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. வாஷர் ரின்ஸு ஸ்பின் எல்லாமே கரெக்டாக ஓடுது. சென்னையில் சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மிஷின் எங்கே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோன்னா சென்னை மதுரை ஆயில் சைடில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.